நிலவு இவ்வளோ அழகாக நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ நாள் நான் பல இடத்துல நிலவு பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே நியரஸ்ட்டாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பாருங்கள், இது எங்கள் ஆந்திராவில் நிலவும் சரி, சன்னும் சரி, ரொம்ப கிட்ட தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது. அதை நான் ரொம்ப நேரமாக நின்று பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் அந்த அழகு ரசிச்சுட்டே இருக்கணும் போல் தெரியுது. இயற்கைக்கு சக்தி ஜாஸ்தி இருக்குது. இயற்கையில் எந்த பொருளை பார்த்தாலும் நம்ம ரசிக்கணும்னு தோணும்ல, அது நிலவு ஒன்று. எனக்கு எப்பயுமே நிலவு மேலே அவ்வளோ இஷ்டம். பீச்சுக்கு போனாலும் நிலவை பார்ப்பேன், ரொம்ப ரசித்து பார்ப்பேன். எங்கேயாவது அவுட்டர் போனாலும் பஸ்ஸில் ட்ரெயினில் போனாக்கு ஈவினிங் டைமில் போனால் நிலவு தெரியுதான்னு நான் எப்பயுமே பார்ப்பேன். அதனால் நிலவுக்கு அவ்வளோ நிலவு மேலே எனக்கு இஷ்டம் சின்ன வயசுலேருந்து. அது கோபப்படுற மாதிரி இருக்கும். எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு பாட்டு, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் வருது. அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, அந்த பாட்டு இருக்கும். நிலவுக்கு எவ்வளோ பாட்டு இருக்குது தெரியுமா? நிலாவே நிலாவே வா, அப்புறம் நிலவே நிலவே சரிகம பாடு பாடு, இன்னும் எவ்வளோ சாங் இருக்குது. அப்பா நிலவை எப்படி கவிஞரும் சரி, பாடல் ஆசிரியர்களும் சரி, நிலவை அப்படி வர்ணித்து எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வெறும் பொட்டை தரையில் புல்வெளியோட அங்கங்கே செடி மரம் கொடி தான் இருக்குது. அந்த இடத்துல நின்று நான் நிலவை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். மக்களை பாருங்கள், லூசு மாதிரி நின்று உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இங்கே நாங்கள் அவுட் சைடு ஏரியாவில் இருக்கோமா, அதனால் வேறு எந்த கடை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நிலவு, வயல்வெளி, சன்னு, அதே மாதிரி ஈவினிங் டைமில் நிலவு வரும்போது, சூரியன் மறையும் போது ஒரு கலர் வரும் பாருங்கள், இங்கே அவ்வளோ அழகாக தெரியும். அதை ஒரு நாளைக்கு நான் ஃபோட்டோ எடுத்து போகிறேன் பாருங்களேன். இப்போ மழை வர மாதிரி கிளைமேட் இருக்குது. இருந்தாலும் நான் வெளியில் நின்று நிலவை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். நிலாவேவா, அந்த பாட்டு ஞாபகம் வருது. நிலவு என் பக்கத்தில் வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நிலவுட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். இங்கே பாருங்கள், என் பக்கத்திலே இருக்குது நிலவு. பார்த்தீங்களா? இது தாங்க நிலவு. நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லிகைப்பு கொண்டு வா அப்படின்னு சின்ன பிள்ளையில பாட்டு படிச்சிருக்கோம். எனக்கு இப்போ என் தலையாபம் இருந்த நிலவை பார்க்கும்போது, நிலவை பார்த்தா ஒரு சந்தோஷம் இருக்குங்க. நம்ம அம்மா அந்த பக்கத்தில் இருக்க மாதிரி தோணும், நம்ம அப்பா அந்த பக்கத்தில் இருக்க மாதிரி தோணும். அந்த நிலவை பார்க்கும்போது நம்ம அம்மா சின்ன வயசில் நிலாவை காமிச்சிருப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ளே நிலவு நம்ம ஹார்ட் வரைக்கும் போயிருக்கும். அதனால தான் நிலவை அப்படி ரசிக்கிறேன்னு நினைக்கிறேன். பாய் மக்களே, நிலவை பார்த்தீங்களா? நீங்களும் அப்பப்போ நிலாவை பாருங்கள், நல்லது நடக்கும்.